சோனா குருவி தன்னுடைய 2 முட்டைகளை தூக்கிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி ரொம்ப நேரமா பறந்துகிட்டு இருந்தது. வழியில பாக்குற எந்த காடும் சோனா குருவிக்கு பிடிக்கவே இல்லை. அதனால அது தொடர்ந்து பறந்துகிட்டே இருந்தது. இப்படி ரொம்ப தூரம் பறந்து வந்ததுக்கு ஒரு காடு பசுமையாவும் அமைதியாவும் இருக்கிறத பார்த்துச்சு. உடனே சோனா குருவி அங்க ஒரு மரத்துல கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்த கிளி கிட்ட போச்சு. இங்க பாருங்க, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன். இந்த காடு எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அதனால இந்த மரத்திலேயே நானும் கூடு கட்டி வாழலான்னு இருக்கேன். இங்க பாரு குருவி, இந்த காட்டுல உணவு பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அதனால வெளியில இருந்து வர பறவைகளை எங்க காட்டுல இருக்க அனுமதிக்கிறது இல்ல. நீ தயவு செய்து இங்க இருந்து போயிடு. என்னோட கேள்விக்கு பொறுமையா பதில் சொன்னதுக்கு நன்றி. சரி, நான் வேற இடம் பாத்துக்கிறேன். இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு தன்னுடைய முட்டைகளை தூக்கிட்டு மறுபடியும் பறந்து போக ஆரம்பிச்சது. இப்படி ரொம்ப தூரம் பறந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய மரம் சோனா குருவியோட கண்ணில் பட்டுச்சு. உடனே சோனா குருவி அந்த மரத்துல கூடு கட்டலான்னு நினைச்சு அங்க போய் உட்காந்துது. சோனா குருவிக்கு அங்க உட்காந்து கொஞ்ச நேரம் கூட இருக்காது. உடனே 2 காங்கள் வேகமா பறந்து வந்தாங்க. ஏய் குருவி, நீ யாரு? எதுக்காக இங்கே வந்திருக்க? ஆமா, நீ கொண்டு வந்திருக்க மூட்டையில என்ன இருக்கு? நான் தூரமா உள்ள காட்டுல இருந்து இங்க வரேன். நான் இருந்த காட்டுல 2 வருஷமா மழை பெய்யல. அதனால எங்க காடு ரொம்பவும் வறண்டு போயிடுச்சு. அதனால இப்ப இந்த காட்டுல கூடு கட்டி வாழலாம்னு வந்திருக்க, அப்படிதானே? ஆமா ஆமா, அதுக்காக தான் வந்திருக்கேன். இந்த மரம் நான் கூடு கட்ட வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாரு குருவி, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல. இந்த காட்டுல ஏற்கனவே உள்ள பறவைகளை தவிர வேற யாரும் தங்க முடியாது. இந்த காட்டுல கிடைக்கிற உணவு எங்களுக்கே சரியா இருக்கு. இந்த நிலைமையில புதுசா வர்ற பறவைகளை இங்க இருக்க அனுமதிச்சா அப்புறம் எங்களுக்கே உணவு இல்லாம போயிடும். காங்களே, ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் இங்க தங்க அனுமதி கொடுங்க. என்னோட 2 முட்டையை தூக்கிட்டு ரொம்ப தூரம் பறந்து போறது எனக்கு கஷ்டமா இருக்கு. என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு உதவி பண்ணுங்க. என்னது உதவியா? இப்ப உனக்கு பாவம் பார்த்தா பின்னாடி உணவு கிடைக்காம நாங்க தான் கஷ்டப்படணும். அப்ப எங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. இங்க பாரு குருவி, இதுக்கு மேல வழவழன்னு எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத. சீக்கிரமா இடத்த காலி பண்ணு. பிறகு எதுவும் பேசாதே சோனா குருவி தன்னோட முட்டைகளை தூக்கிட்டு அங்கிருந்து பறந்து போச்சு. இந்த சமயத்துல ராத்திரி ஆனதால இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. முட்டையை தூக்கிக்கிட்டு இந்த ராத்திரியில பறந்து போறது பாதுகாப்பு இல்லைன்னு சோனா குருவிக்கு நல்லாவே தெரியும். அதனால இன்னைக்கு ராத்திரியாவது இந்த காட்டுல தங்கலான்னு நினைச்ச சோனா குருவி அதுக்கு ஏத்த இடத்த தேட ஆரம்பிச்சிருச்சு. இப்படி போன சோனா குருவி வழியில ஒரு வீடு இருக்கத பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு போய் வீட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சது. இப்படி சோனா குருவி கதவை தட்டினதும் புறா கதவை திறந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துச்சு. நீங்க யாரு? யார பாக்குறதுக்காக என் வீட்டுக்கு வந்தீங்க? புறாண்ணா, நான் இருந்த காட்டுல 2 வருஷமா மழை பெய்யாதால வேற காட்டை தேடி பறந்து வந்தேன். இப்படி பறந்து வந்த என்ன இந்த காட்டுல உள்ள பறவைகள் இங்க தங்க அனுமதிக்கல. நீங்க என்ன உங்க வீட்டுல இன்னைக்கு ராத்திரி தங்க அனுமதிச்சீங்கன்னா பொழுது விழிஞ்சதும் நான் இந்த காட்டை விட்டு போயிடுவேன். சோனா குருவி இப்படி சொன்னதும் புறா கொஞ்ச நேரம் யோசிச்சுது. குருவி, இந்த காட்டுல உள்ள பறவைகள் ரொம்பவும் சுயநலமானவங்க. மத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இருந்தாலும் உன்னை பார்க்க எனக்கு பாவமா இருக்கு. இன்னைக்கு ராத்திரி நீ என்னோட வீட்டுல தங்கிக்க. ஆனா பொழுது விடிஞ்ச உடனே கிளம்பி போயிடு. ஏன்னா நீ இங்க இருக்கிறது தெரிஞ்சா என்னையும் இந்த காட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. புறாண்ணா, கவலைப்படாதீங்க. பொழுது விடிஞ்சு வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடியே நான் உங்க வீட்டை விட்டு கிளம்பிடுறேன். பிறகு புறா சோனா குருவியை தன்னுடைய வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போச்சு. புறாவோட வீட்டுக்குள்ள 2 கூடு இருந்தது. சோனா குருவி ஒரு கூட்டுல தன்னோட முட்டைகளை வச்சுட்டு நிம்மதியா உட்காந்துச்சு. குருவி, நாளைக்கு நீ எங்க போறதா இருக்க? தெரியல. இந்த காட்டை விட்டு போக போறேன்னு மட்டும்தான் தெரியுது. ஆனா எங்க போக போறேன்னு தெரியல. இங்க பாரு குருவி, நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. இந்த காட்டுல உள்ள கடலை தாண்டி அந்த பக்கம் உள்ள கரைக்கு போயிடு. அந்த பக்கம் எல்லா வளங்களும் நிறைஞ்ச ஒரு பசுமையான காடு இருக்கிறதா எங்க அம்மா அடிக்கடி சொல்லியிருக்காங்க. அப்படியா? ஆமா, ஆனா இது வரைக்கும் நான் அந்த காட்டுக்கு போனதே இல்லை. ஏன்னா அந்த காடு இங்க இருந்து ரொம்ப தூரம். அப்புறம் அவ்வளவு தூரம் பறந்து அந்த காட்டுக்கு போக வேண்டிய அவசியமும் எனக்கு இது வரைக்கும் வரல. சரி புறாண்ணா, இந்த தகவலை எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. பிறகு புறா கொஞ்சம் தானியங்களை எடுத்து சோனா குருவிக்கு கொடுத்தது. குருவி, இத சாப்பிடு. உன்னோட முகத்தை பார்க்க ரொம்பவும் பசியில இருக்க மாதிரி இருக்கு.
உண்மையிலேயே பசியில இருந்த சோனாக்குருவி எதுவும் பேசாம அந்த தானியங்களை சாப்பிட ஆரம்பிச்சது. பிறகு சோனாக்குருவி தானியங்களை சாப்பிட்டு முடிச்சதும் அப்படியே அந்த கூட்டுல படுத்து தூங்க ஆரம்பிச்சது. மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. இப்படி பொழுது விடிஞ்ச உடனே காவல் 2 பேரும் புறா வீட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சாங்க. காகங்களே, என்னாச்சு? எதுக்காக காலையிலேயே வந்து என் வீட்டு கதவை உடைக்க பாக்குறீங்க? இங்க பாரு புறா, உன் வீட்டுக்குள்ள இருக்கிற குருவியை இப்பவே வெளியில அனுப்பிடு. எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறமும் நீ என்கிட்ட பொய் சொல்ல முடியாது. காவல் இப்படி கத்துற சத்தத்தை கேட்ட சோனாக்குருவி தன்னோட முட்டையை தூக்கிட்டு வெளியில வந்துருச்சு. காங்களே, தயவு செய்து புறா அண்ணா கூட சண்டை போடாதீங்க. நான் வெளியில வந்துட்டேன். இப்பவே இந்த காட்டை விட்டு கிளம்பிடுறேன். இருட்டுல பயந்து போக பயமா இருந்ததால இந்த வீட்டுல தங்க வேண்டியதாயிடுச்சு. குருவி, இந்த மாதிரி இறக்கமே இல்லாத சுயநலமான பறவைகளை வேற எந்த காட்டுலயும் பார்க்க முடியாது. இங்க பாரு புறா, இந்த இரக்கமில்லாத பறவைகள் வாழற காட்டுல நீயும் வாழணும்னு அவசியம் கிடையாது. இங்க இருக்க இஷ்டம் இல்லைன்னா இப்பவே இந்த காட்டை விட்டு கிளம்பி போயிடு. இதுக்கப்புறமா நாம இங்க இருந்தா இந்த காங்கள் புறா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைச்ச சோனாக்குருவி பிறகு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்படி பறந்து போன சோனாக்குருவி புறா சொன்ன மாதிரி அந்த காட்டுல இருந்த கடலை தாண்டி பறக்க ஆரம்பிச்சது. புறா சொன்ன மாதிரியே அந்த கடல் ரொம்பவும் பெருசானது. அதை கடந்து போறது சோனாக்குருவிக்கு சாதாரண விஷயமா இல்லை. இருந்தாலும் மன உறுதியும் தைரியமும் இருந்த சோனாக்குருவி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அந்த கடலை கடந்து அடுத்த கரைக்கு போய் சேர்ந்துருச்சு. அந்த காடு சோனாக்குருவி கற்பனை பண்ணி வச்சிருந்ததை விட பசுமையா இருந்தது. எந்த பக்கம் பார்த்தாலும் பழங்களை கொடுக்கக்கூடிய மரங்கள் நிறைஞ்சு இருந்துச்சு. சோனாக்குருவி அந்த காட்டுக்கு போனதும் அங்க இருந்த ஒரு பறவைய பார்த்து இப்படி பேச ஆரம்பிச்சது. குருவி, நீ இந்த காட்டுல தங்கறதுக்கு வந்திருக்கியா? ஆமா, நான் இந்த காட்டுல தங்கறதுக்காக தான் வந்திருக்கேன். இந்த காட்டுல நிறைய பறவைகளே கிடையாது. நாங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கோம். எங்க காட்டுக்கு இப்ப நீ புதுசா வந்ததால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அப்புறம் சோனாக்குருவி அங்க இருந்த ஒரு பெரிய அழகான மாதுளை மரத்துல தனக்காக ஒரு கூட்டை கட்டி முடிச்சது. பிறகு அந்த கூட்டுல தன்னோட முட்டையை எடுத்து வச்ச சோனாக்குருவி இப்படி யோசிக்க ஆரம்பிச்சது. இன்னும் கொஞ்ச நாள்ல மழைக்காலம் வந்துடும். அந்த மழைக்காலத்துல இந்த கூட்டுல நம்மளால வாழ முடியாது. நம்ம சீக்கிரமாவே மரக்கட்டைகளை வச்சு நமக்காக ஒரு வலிமையான வீட்டை கட்டிக்கணும். இப்படி யோசிச்ச சோனாக்குருவி பிறகு அடுத்து வந்த நாட்கள்ல வீடு கட்ட தேவையான பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து சேர்த்துச்சு. இப்படி சேர்த்த பொருட்களை வச்சு ஒரு நாள் ரொம்பவும் அழகான ஒரு வீட்டை கட்டி முடிச்சிடுச்சு. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. சோனாக்குருவி நினைச்ச மாதிரியே இப்ப அந்த காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த மழை சோனாக்குருவி இந்த காட்டுல மட்டும் இல்ல, காங்கல் இருந்த காட்டுலயும் பெய்ய ஆரம்பிச்சது. ஏற்கனவே உணவு கிடைக்காம கஷ்டப்பட்ட அந்த காட்டுல இருந்த பறவைகள் எல்லாம் இப்ப சுத்தமா உணவு கிடைக்காதால ரொம்பவும் தவிச்சு போயிருந்தாங்க. தொடர்ந்து மழை பெஞ்சதால 2 நாளா சாப்பிடாம இருந்த கோரிக்காகவும் காலுக்காகவும் இப்படி பேச ஆரம்பிச்சாங்க. காலுஜி, இப்படி வீட்லயே உட்கார்ந்துருந்தா எப்படி? புறா வீட்டுக்கு போய் ஏதாவது சாப்பிட இருக்கான்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. இங்க பாரு கோரி, புறா வீட்டில் மட்டும் என்ன தானியங்கள் விளைஞ்சிக்கிட்டா இருக்கு? கண்டிப்பா அங்கேயும் எதுவும் இருக்காது. வேணும்னா நீ என் கூட வா. உன்னோட திருப்திக்கு ஒரு தடவை புறா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். இப்படி பேசிக்கிட்ட காங்கள் 2 பேரும் பிறகு புறாவோட வீட்டுக்கு பறந்து போனாங்க. இவங்க புறா வீட்டுக்கு போனப்ப அவங்க ரீட்டாக்கிலையும் வந்திருந்தது. இங்க பாருங்க காவங்களே, இதுக்கு மேல நாம இந்த காட்டுல இருக்கிறதுல அர்த்தம் இல்ல. இப்பவே நாம இந்த காட்டை விட்டு கிளம்பி ஆகணும். இந்த காட்டை விட்டு போகணுமா? எங்க போறது? எங்களுக்கு இந்த காட்டை விட்டா வேற எந்த காடும் தெரியாது. இங்க பாருங்க, நம்ம காட்டுல உள்ள கடலை கடந்து அக்கறைக்கு போனா அங்க ஒரு பசுமையான காடு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா இது வரைக்கும் நான் அங்க போனதில்லை. இப்ப நாம அங்க போறதை தவிர வேற வழியும் இல்லை. புறாவோட பேச்சை ஒத்துக்கிட்ட பறவைகள் எல்லாரும் பிறகு புறா பின்னாலேயே பறந்து போனாங்க. அந்த மழையிலையும் காத்துலையும் பறந்து போகிறது அப்படி ஒன்றும் ஈஸியாக இல்லை. இருந்தாலும் வேற வழி இல்லாதால பறவைகள் எல்லாரும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு அந்த மழையில் பறந்து போனாங்க. இப்படி பறந்து போனவங்க எல்லாரும் ரொம்ப நேரம் கழிச்சு சோனாக்குருவி இந்த காட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இருந்தாலும் இவங்க எப்படி ரொம்ப நேரம் மழையை நினைச்சுக்கிட்டே பறந்து வந்ததால அவங்களோட உடம்பெல்லாம் ரொம்பவும் களைப்பா இருந்தது. நண்பர்களே, அங்க பாருங்க, அங்க ஒரு வீடு தெரியுது. வாங்க அந்த வீட்டுல உள்ளவங்க கிட்ட போய் உதவி கேட்டு பார்ப்போம்.
இப்படி போனவங்க அந்த வீட்டு கதவை தட்டினதும் வீட்டு கதவை திறந்துக்கிட்டு சோனா குருவி வெளியே வந்துச்சு. சோனா குருவி அந்த வீட்டில இருந்து வெளியே வந்ததை பார்த்ததும் காலுக்காகவும் கோரிக்காகவும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. குருவி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நாள் ராத்திரி 2 முட்டைகளை எடுத்துக்கிட்டு புறா வீட்டில் வந்து தங்கி இருந்தது நீதானே? ஆமாம், அது நான் தான். நீங்கள் எல்லாம் இப்போ என் வீட்டுக்கு தான் வந்திருக்கீங்க. கோரி, நாம இங்கே நிற்கிறதால எந்த புண்ணியமும் இல்லை. எப்படி இருந்தாலும் இந்த குருவி நம்ம 2 பேரையும் வீட்டுக்குள்ளே விடாது. ஆமாம் காலுஜி, புறா வீட்டில் தங்கி இருந்த இந்த குருவியை நாம கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம காட்டை விட்டு விரட்டி விட்டோம். அப்புறம் எப்படி நாம இந்த குருவி நமக்கு உதவி செய்யும்னு எதிர்பார்க்க முடியும்? இன்று பாருங்க, நம்மள மாதிரி பறவைகளான எல்லாருக்கும் தனித்தனி இயல்புன்னு ஒன்று இருக்கு. உங்களோட இயல்புல சுயநலமும் பேராசையும் மற்றவங்களுக்கு உதவாத குணமும் கலந்துருக்கலாம். ஆனால் நான் அப்படி இல்லை. கஷ்டத்தில் இருக்கிறவங்க என்னுடைய எதிரியாக இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யறது தான் என்னுடைய இயல்பு. புறானா, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு உள்ள வாங்க. இப்படி சொல்லிட்டு சோனா குருவி வீட்டுக்குள்ளே போக பிறகு எல்லா பறவைகளும் வீட்டுக்குள்ளே போனாங்க. புறாண்ணா, இதுதான் என்னோட குழந்தைங்க. இந்த குழந்தைங்களும் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோன்னா அதுக்கு காரணம் நீங்கள் உங்களோட வீட்டில் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது தான். காகங்களே, நான் உங்களுக்கு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், நிலைமை எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. நீங்க 2 பேரும் அந்த காட்டுக்கே நீங்க தான் ராஜாங்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்க. ஆனா இப்ப என்ன ஆச்சு? வேற ஒரு காட்டுக்கு வந்து கை கட்டி நிக்கிற நிலைமை வந்துருச்சு. தாங்கள் செய்ய தவிர உண்மையாக உணர்ந்த காங்கள் 2 பேரும் சோனா குருவிக்கிட்டையும் புறாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. பிறகு பறவைகள் எல்லாரும் அந்த காட்டிலேயே தாங்களுக்காக ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு ஒத்துமையாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சும் ரொம்பவும் சந்தோஷமும் வாழ்ந்து வந்தாங்க. காலுக்காகவும் கோரிக்காகவும் ரொம்ப வருஷங்களா ஒரு காட்டில் வாழ்ந்து வந்தாங்க. அந்த காட்டுல இந்த காங்கள் மாதிரியே இன்னும் நிறைய பறவைகள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சமயம் அந்த காட்டுல ஏற்பட்ட கடுமையான வறட்சியால உணவு பஞ்சம் ஏற்பட்டது. ரொம்ப நாள் மழையும் பெய்யாதால அந்த காட்டுல உள்ள பறவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தூரமா உள்ள காடுகளை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. இப்ப அந்த காட்டுல மீதி இருந்தது காலுக்காகவும் கோரிக்காகவும் அப்புறம் ஒரு கழுகு. இவங்க 3 பேரை தவிர அந்த காட்டுல இப்ப யாருமே இல்லை. இவங்க 3 பேருமே சோம்பேறி. அதனால காட்டை விட்டு வெளியே கிளம்பாம அந்த காட்டிலேயே வாழ்ந்து வந்தாங்க. காலுஜி, நம்ம காட்டுல இருந்த கொஞ்ச நெஞ்ச பழங்களும் இப்ப சுத்தமா தீர்ந்து போயிடுச்சு. காஞ்ச தானியங்கள் கிடைச்சா கூட நம்ம அதை சாப்பிட்டு பசியை போக்கிப்போம். ஆனா கழுகக்கா அப்படி கிடையாது. பழங்கள் கிடைக்கலன்னா உடனே அது மாமிசத்தை சாப்பிட ஆசைப்படும். அப்படி அந்த கழுகுக்கு ஆசை வந்துருச்சுன்னா இந்த காட்டுல அது சாப்பிட்றதுக்கு நம்மளை தவிர வேற யாருமே இல்லை. கோரி, கழுகக்காவுக்கு இப்ப ரொம்ப வயசாயிடுச்சு. அதுவும் இல்லாம அது மாமிசம் சாப்பிட்றத எப்பவோ விட்டுடுச்சு. காலுஜி, இந்த கழுகெல்லாம் நம்பவே முடியாது. பசி எடுத்தா அவங்களோட குணத்தை ரொம்ப ஈஸியா மாத்திப்பாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கப்ப கழுகக்கா அங்க வந்துச்சு. காலு, கோரி, நானும் காடு பூரா சுத்தி வந்துட்டேன். ஒரு இடத்துல கூட எனக்கு பழங்கள் கிடைக்கவே இல்லை. நாங்க கூட நேத்துல இருந்து பசியில தான் இருக்கோம். எங்களுக்கும் எதுவும் கிடைக்கல. காகங்களே, நீங்க காஞ்ச தானியங்களை சாப்பிட்டுட்டு கூட உயிர் வாழ்ந்துடுவீங்க. அது என்னால முடியாது. நீங்க ஒண்ணு பண்ணுங்க. நீங்க 2 பேரும் பக்கத்து காட்டுக்கு போங்க. ஏதாவது ஒரு பறவைய ஏதோ ஒரு பொய் சொல்லி நம்ம காட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வாங்க. எனக்கு ரொம்ப வயசானதால அலைஞ்சு திரிஞ்சு என்னால வேட்டையாட முடியல. என்னோட குகையில நிறைய தானியங்கள் குவிஞ்சு கிடக்கு. நீங்க அந்த தானியங்களை எப்ப வேணாலும் எடுத்து சாப்பிடலாம். இப்படி சொன்ன அந்த கழுகக்கா அங்க இருந்து பறந்து போயிடுச்சு. காலுஜி, நான் சொன்னனா இல்லையா? நான் பயந்தபடியே நடந்துடுச்சு. இந்த காட்டுல பழங்கள் தீர்ந்து போன உடனே இந்த கழுகுக்கு பழையபடி மாமிசம் சாப்பிட்ற ஆசை வந்துருச்சு. கோரி, இப்ப நாம எப்படியாவது பக்கத்து காட்டுக்கு போய் ஏதோ ஒரு பறவையை ஏமாத்தி இந்த கழுகுக்கு இரையாக்கி ஆகணும். அப்பதான் நாம எந்த கஷ்டமும் இல்லாம இந்த கழுகோட வீட்டுல இருக்கிற தானியங்களை சாப்பிட முடியும். இப்படி பேசிக்கிட்ட காங்கள் 2 பேரும் பிறகு பக்கத்து காட்டை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சாங்க. இவங்க பக்கத்து காட்டுக்கு போய் சேர்ந்தப்ப அங்க ரோனிக்குருவி ஒரு மரத்துக்கிளையில உட்காந்துருந்தது. ரோனிக்குருவிக்கும் பக்கத்துல கெட்டு போன ஒரு பழம் இருந்தது. அதுல புழுக்கள் இருந்தது. என்ன குருவி, நீ இந்த கெட்டு போன பழத்தை எதுக்காக உன் பக்கத்துல வச்சிருக்க? அத முதல்ல கீழே தள்ளி விடு.
என்னது, கீழே தள்ளி விடுறதா? இந்த மாதிரி கெட்டு போன பழத்தை சாப்பிட்டு தான் நான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அடப்பாவுமே, நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற? நீ பேசாம எங்க காட்டுக்கு வந்துரு. எங்க காட்டுல பெரிய பெரிய மரங்கள் இருக்கு. அதுல பல வகையான பழங்களும் காய்ச்சிருக்கு. ஆமா ஆமா, சாப்பிட பறவைகள் இல்லாம நிறைய பழங்கள் பழுத்து கீழே விழுந்து வீணாகி போகுது. ஒரு 4 நாள் எங்க கூட வந்து எங்க காட்டுல தங்கிப்பாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த காட்டுக்கு வர உனக்கு மனசே வராது. காகங்களே, நீங்க 2 பேரும் உண்மையே தான் சொல்றீங்களா? இங்க பாரு குருவி, நாங்க உண்மையை தான் சொல்றோம். எங்க மேல நம்பிக்கை இருந்தா எங்க கூட வா, இல்லன்னா வர வேண்டாம். நாங்க வேற ஏதாவது ஒரு பறவையை எங்க கூட அழைச்சிக்கிட்டு போறோம். இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நானே உங்க கூட வரேன். நான் வயிறு நிறைய பழங்களை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஆமா, என் பேரு ரோனி. உங்க பேரு என்ன? என் பேரு கோரி, இவர் பேரு காலு. நம்பிக்கையோட வா, உனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கு. பிறகு ரோனிக்குருவி காங்கள் கூட அவங்க காட்டை நோக்கி பறந்து போச்சு. இவங்க இப்படி போறப்ப வழியில சோனா குருவிங்களை தடுத்து நிறுத்தி இப்படி பேச ஆரம்பிச்சது. ரோனி அக்கா, இன்னைக்கு நான் உணவு தேட சுந்தரவன காட்டுக்கு போறேன். நீங்களும் என் கூட வாங்க. அங்க தானியங்கள் நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இங்க பாரு குருவி, ரோனி இனிமே தானியங்களை சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ரோனி அக்கா, இந்த காங்கள் யாரு? நீங்க இவங்க கூட எங்க போய்கிட்டு இருக்கீங்க? சோனா குருவி இப்படி கேட்ட உடனே காலுக்காக ரோனி குருவியோட காதலை இப்படி சொல்லுச்சு. இங்க பாரு ரோனி, நீ இப்ப எங்க கூட பழங்களை சாப்பிட்றதுக்காக எங்க காட்டுக்கு வாரங்கிற உண்மைய இந்த குருவி கிட்ட சொன்னா உடனே அதுவும் நம்ம கூட வாரன்னு சொல்லும். ஆனா நாங்க எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு போக மாட்டோம், உன்னை மட்டும்தான் அழைச்சிக்கிட்டு போவோம். காலுக்காக சொன்னதை கேட்ட ரோனி குருவியும் காலுக்காக சொன்ன மாதிரியே நடந்துக்கிறதா முடிவு பண்ணிடுச்சு. ரோனி அக்கா, சீக்கிரம் கிளம்புங்க, நமக்கு நேரம் ஆகுது. இங்க பாரு சோனா, இவங்க 2 பேரும் என்னோட நண்பர்கள். நான் இவங்க கூட கொஞ்சம் பக்கத்து காடு வரைக்கும் போக வேண்டியிருக்கு. ரோனி அக்கா, நான் இந்த காங்களை இதுக்கு முன்னாடி நம்ம காட்டுல பார்த்ததே இல்ல. இவங்களை எப்படி நீங்க உங்களோட நண்பர்கள்னு சொல்றீங்க? ஏய் குருவி, நீ என்ன இந்த காட்டோட ராணியா? நானும் போனா போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ என்ன ஓவரா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க? இதுக்கப்புறம் வாயை திறந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்ட அதுக்கப்புறம் பேசுறதுக்கு உனக்கு வாய் இருக்காது. பிறகு காலுக்காகவும் கோரிக்காகவும் ரோனி குருவியை கூப்பிட்டுக்கிட்டு தங்களுடைய காட்டுக்கு பறந்து போனாங்க. ரோனி குருவியோட மனசுல நாம நிறைய பழங்களை சாப்பிட போறோங்கிற சந்தோஷம் நிறைய இருந்தது. ஆனா அந்த காட்டுக்கு போன உடனே என்ன நடக்க போகுதுன்னு ரோனி குருவிக்கு இப்ப வரைக்கும் தெரியவே இல்லை. போற வழியில இவங்க 3 பேரும் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு மரத்து மேல உட்கார்ந்தாங்க. கோரி, என்ன இது? உங்க காடு பசுமையா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா இவ்வளவு காஞ்சி போய் கிடக்கு. எங்க காடு இன்னும் வரல. எங்க காட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஆமா, இன்னும் கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு பெரிய அருவி வரும். அந்த அருவிக்கும் பக்கத்துல தான் எங்க காடு இருக்கு. இப்படி பேசிக்கிட்ட இவங்க 3 பேரும் அந்த இடத்த விட்டு பறந்து போனாங்க. இப்படி ரொம்ப தூரம் பறந்து வந்த இவங்க ஒரு பெரிய காஞ்சு போன மரத்து மேல வந்து உட்கார்ந்தாங்க. ஏன்னா அந்த மரத்துல தான் கழுகோட வீடு இருந்தது. ரோனி, எங்களுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. இந்த வீடு என்னோட தோழியோட வீடு தான். இங்க கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நாம அதுக்கப்புறம் பறந்து போகலாம். என்னது, இன்னும் பறந்து போகணுமா? வந்துட்டோம், நாம ரொம்ப கிட்டக்க வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச தூரத்துல தான் அருவி இருக்கு. பிறகு தண்ணீர் குடிக்கிறதுக்காக அந்த வீட்டுக்குள்ள காலுக்காகவும் கோரிக்காகவும் போக அது பின்னாடியே ரோனி குருவியும் போச்சு. இப்படி போன ரோனி குருவி வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருந்த கழுக பார்த்ததும் பயந்து போய் வேக வேகமா திரும்பி வந்தது. ஆனா பாவம், காலுக்காக அந்த வீட்டு கதவை சாத்திடுச்சு. பிறகு காலுக்காகவும் கோரிக்காகவும் சேர்ந்து ரோனி குருவியை பிடிச்சு கழுகக்கா கிட்ட கொண்டு போனாங்க. கழுகக்கா, நாங்க சொன்ன மாதிரியே ஒரு குருவியை அழைச்சிக்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டோம். எங்களோட வேலை முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் உங்களோட வேலை தான் பாக்கி இருக்கு. காலுக்காக இப்படி சொன்ன உடனே அந்த கழுகு தாங்கிட்டு இருந்த தானியங்கள்ல கொஞ்சம் எடுத்து காகங்கள் கிட்ட கொடுத்தது. காகங்களே, இந்த குருவியை என்ன சொல்லி அழைச்சிக்கிட்டு வந்தீங்க? எங்க காட்டுல நிறைய பழங்கள் இருக்கு. எங்க கூட வந்தா அதையெல்லாம் சாப்பிடலான்னு ஆசை காட்டி இந்த குருவியை எங்க கொண்டு வந்தோம். இப்படி சொன்ன காகங்கள் அந்த தானியங்களை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து பறந்து போனாங்க. பிறகு ரோனி குருவி மேல தாக்குதல ஆரம்பிச்ச கழுகாக்கா அந்த குருவியை கொண்டு தின்னுடுச்சு.
இப்படி ரோனிக்குருவியை சாப்பிட்ட கழுகு ரொம்பவும் சந்தோஷமா 2 நாட்களுக்கு அந்த காட்டை சுத்தி சுத்தி வந்தது. பிறகு ஒரு நாள் மறுபடியும் அந்த கழுகு காங்களை தேடிக்கிட்டு வந்துச்சு. கோரி, அன்னைக்கு நீங்க அழைச்சிக்கிட்டு வந்த குருவியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் என் உடம்புல நல்ல தெம்பு வந்துருச்சு. அதனால எனக்கு மறுபடியும் மாமிசம் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. அன்னைக்கு அழைச்சிக்கிட்டு வந்த மாதிரியே இன்னைக்கும் ஏதாவது ஒரு பறவையை அழைச்சிக்கிட்டு வாங்க. இந்த தடவை அப்படி அழைச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா வெறும் தானியங்களை மட்டும் கொடுக்க மாட்டேன். என்கிட்ட எங்க அம்மாவோட தங்க நெக்லஸ் ஒன்று இருக்கு, அதையும் உனக்கு கொடுத்துடுவேன். கழுகாக்கா இப்படி சொன்னதும் அதை கேட்ட கோரிக்காவும் ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. அழைச்சிக்கிட்டு வரேன், கண்டிப்பா அழைச்சிக்கிட்டு வரேன். இப்படி சொன்ன கோரிக்காவும் பிறகு காலுக்காகத்தை கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்து காட்டை நோக்கி பறந்து போச்சு. இப்படி உங்க பக்கத்து காட்டுக்கு போனப்ப ஒரு மரத்துக்கிளையில உட்கார்ந்திருந்த புறாவை பார்த்தாங்க. புறா புறா, என்ன சோகமா உட்கார்ந்துருக்க? உங்க காட்டுல சாப்பிடறதுக்கு பழங்கள் எதுவும் கிடைக்கலையா? இந்த வருஷம் இன்னும் மழை பெய்யவே இல்லை. அதனாலதான் எங்க காட்டுல உணவு கிடைக்கிறது கஷ்டமாயிருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீ ஏன் இங்க இருந்து கஷ்டப்படணும்? பேசாம பக்கத்துல இருக்கிற எங்க காட்டுக்கு வந்துரு. அங்க எந்த மரத்துல பார்த்தாலும் பல வகையான பழங்கள் காய்ச்சி தொங்குது. ஒரு தடவை எங்க கூட வந்து பாரு, அதுக்கப்புறம் நீ இந்த காட்டுக்கு திரும்பியே வரமாட்ட. அறிமுகமே இல்லாத இந்த காகங்கள் எதுக்காக நம்மள அவங்க காட்டுக்கு கூப்பிட இவ்வளவு முயற்சி பண்றாங்க? புறா, எங்க மேல சந்தேகப்படுறியா? இப்படிதான் உங்க காட்டுல அந்த ரோனி குருவியும் எங்க மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே எங்க காட்டுக்கு வந்துச்சு. இப்ப பாரு, அங்கேயே கூடு கட்டிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிடுச்சு. நாங்க வான்னு கூப்பிட்டாலும் இந்த காட்டுக்கு அது வர்ற மாதிரி இல்ல. காங்கள் இப்படி பேசினதை கேட்ட புறா தன்னோட மனசை மாத்திக்கிட்டு அவங்க கூட பறந்து போக ஆரம்பிச்சது. ஆனா புறா காங்கள் கூட பறந்து போறத பார்த்த சோனா குருவி அவங்கள வழிமறைச்சு நிப்பாட்டுச்சு. புறாண்ணா, அறிமுகம் இல்லாத இந்த காங்கள் கூட நீங்க எங்க போறீங்க? தயவு செய்து என் பேச்சை கேளுங்க. இவங்க கூட போகாதீங்க. இவங்க கூட போன ரோனியாக்கா இது வரைக்கும் நம்ம காட்டுக்கு திரும்பி வரவே இல்லை. இங்க பாரு குருவி, நாங்க ரோனி குருவி அங்கேயே கூடு கட்டிக்கிட்டு வாழற விஷயத்தையெல்லாம் இந்த புறா கிட்ட நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்படியா? சரி, ஒரே ஒரு தடவை நீங்க ரோனி குருவியை இந்த காட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்றத நான் நம்புறேன். ரோனி குருவிக்கே இந்த காட்டுக்கு வர விருப்பம் இல்லாதப்ப அதை எப்படி நாங்க இங்க அழைச்சிக்கிட்டு வர முடியும்? காங்களோட இந்த பேச்சு புறாவோட மனசுல ரொம்பவும் சந்தேகத்தை உண்டாக்குச்சு. அதனால புறா தன்னுடைய மனசை மாத்திக்கிட்டு சோனா குருவி பக்கத்துல போய் உட்கார்ந்துருச்சு. காகங்களே, நீங்க கிளம்பலாம். உங்க காட்டுல உள்ள பழங்கள் எனக்கு தேவையில்லை. சோனா, நீ கிளம்பு. நாம தானியங்களை தேட கிளம்புவோம். இப்படி சொன்ன புறா உடனே சோனா குருவி அழைச்சுக்கிட்டு உணவு தேட போயிடுச்சு. காலுஜி, இந்த புறா நம்மள கடைசி நேரத்துல காலை வாரிடுச்சு. நாம வெறுங்கையோட நம்ம காட்டுக்கு போனா அந்த கழுகு நம்மள உயிரோட விடாது. ஆமாங்கோரி, நமக்கு தங்க நெக்லஸும் வேண்டாம், தானியங்களும் வேண்டாம். வேற ஏதாவது ஒரு காட்டுக்கு போய் கிடைக்கிற தானியங்களை தின்னு உயிர் வாழ்ந்துப்போம். இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப ஜம்ஜம் பறவை இவங்க கிட்ட வந்தது. காகங்களே, நீங்க எந்த காட்டுல இருந்து வரீங்க? உங்களை நான் இந்த காட்டுல பார்த்ததே இல்லையே. ஜம்ஜம் அண்ணா, நாங்க பக்கத்து காட்டுல இருந்து வரோம். எங்க காட்டுல உணவு கிடைக்கலன்னு இந்த காட்டுக்கு வந்தா இங்கேயும் அதே நிலைமை தான் இருக்கு. அதனால வேற ஏதாவது காட்டுக்கு போகலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் கூட வாங்க. பறவைகளுக்கு தேவையான உணவு, தண்ணீர், இது எல்லாமே எங்க காட்டுல தாராளமா கிடைக்குது. பிறகு காங்கள் 2 பேரும் ஜம்ஜம் பறவை கூட சந்தோஷமா பறந்து போனாங்க. ரொம்ப தூரம் பறந்து போன இவங்க இப்போ ஒரு புது காட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ஜம்ஜம் அண்ணா, இந்த வீடு ரொம்பவும் அழகா இருக்கு. இது யாருடைய வீடு? இந்த வீடு என்னோட வீடு தான். வாங்க, உங்களுக்கு தேவையான எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கு. இப்படி சொல்லிட்டு ஜம்ஜம் பறவை வீட்டுக்குள்ள போக அது பின்னாலேயே காங்களும் அந்த வீட்டுக்குள்ள போனாங்க. இப்படி போன காங்கள் 2 பேரும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருந்த ஒரு வயசான கழுக பார்த்ததும் பயந்து போயிட்டாங்க. அந்த சமயம் ஜம்ஜம் பறவை ஜன்னல் வழியா வந்து எட்டி பார்த்தது. கழுகண்ணா, 2 காகங்களை கொண்டு வந்து உங்ககிட்ட விட்டு இருக்கேன். அப்புறம் கதவை வெளிப்பக்கமா தாழ்பால் போட்டுட்டேன். இதோட என்னோட வேலை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நீங்க தான் உங்களோட வேலையை ஆரம்பிக்கணும். ஜம்ஜம், என்னோட நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேற்றி வச்சுட்டேன். உனக்கு ரொம்ப நன்றி. இப்படி சொன்ன அந்த வயசான கழுகு காங்கள் மேல பாஞ்சு தங்களுடைய பசியை தீர்த்துக்கிறதுக்காக அவங்கள கொல்ல ஆரம்பிச்சது.